வணக்கம் அண்ட் வெல்கம். நான் உங்கள் வினோத். இது உங்கள் வினோத் வின்ஸ் சேனல். வெல்கம் பேக். இனி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா kunckles, அதாவது நட்டை உடைத்தல். இது ஒரு ஸ்லாங்கில் ஒரு விதமாக சொல்லுவாங்க. பட் ஆனால் எல்லாருக்குமே புரியும். இது வீடியோ பார்க்குற நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, நம்ம நட்டை உடைக்கும் போது ஏன் இந்த மாதிரி சவுண்ட் வருது அப்படின்ட்டு. நானும் அதே மாதிரி தான் யோசித்தேன். சரி, நம்ம கூகுளில் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நீங்கள் நட்டை உடைச்சிட்டு உடனே அதே கையில் உடைச்சிங்கன்னா அந்த சவுண்டு வருது. இதே நீங்கள் ஒரு டயர்டாக இருக்கும்போதோ இல்லை ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நட்டை உடைச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கு சவுண்டு வரும். அது எதனால் வருது அப்படின்னு நானும் யோசித்தேன். நீங்கள் யோசித்தா மாதிரி நானும் யோசித்தேன். இப்போ கூகுளில் செக் பண்ணப்போ அது எதனால் வருதுன்னு எனக்கு தெரிஞ்சுது. இந்த சவுண்டு எதனால் வருதுன்னா, நம்ம விரல்களுக்கு நடுவில் எல்லா விரலும் பார்த்தீங்கன்னா ஜாயிண்டாக இருக்கும். இந்த இடத்துல சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஃப்ளூயிடில் நைட்ரஜன், ஆக்சிஜன், டிசால்வ்டு கேஸ், கார்பன் டை ஆக்சைடு இது எல்லாமே கலந்து இருக்குது. நம்ம நட்டை உடைக்க இப்படி மடக்கும்போது அந்த ஃப்ளூயிடில் இருக்க ப்ரெஷர் லெவல் அதிகமாகுது. அந்த ஃப்ளூயிடில் இருக்க ப்ரெஷர் லெவல் அதிகமாகி அங்கே பபுள்ஸாக கிரியேட் ஆகுது. அந்த பபுள்ஸ் நம்ம இப்படி மடக்கிட்டு திரும்ப இப்படி நீட்டும் போது அந்த பபுள்ஸ் எல்லாமே உடஞ்சிரும். அந்த உடையும் போது கேட்குற சவுண்டு தான் நம்மளுக்கு நட்டை உடையும் போது கேட்குற சவுண்டு. இதை பற்றி நிறைய ரிசர்ச்சஸ் எல்லாம் போயின்னு இருக்கு. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புள் இந்த நட்டை உடைக்கிறதால எதுவும் ப்ராப்ளம் பெருசாக எதுவும் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் ஒரு செட் ஆஃப் பீப்புள் ப்ராப்ளம் இருக்குது, போன் டென்சிட்டி, போன் தேர், இந்த மாதிரி எதனா ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்றாங்க. பட் ஆனால் யாருமே சுத்தமாக ப்ராப்ளமே இல்லை நட்டை உடைக்கிறதால அப்படின்னு யாருமே சொல்லலை. ஸோ அடிக்கடி நட்டை உடைக்கிறது வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திரும்ப இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye, signing off. Bye bye, cheers.